நேத்து ஒரு சரி சரி சொல்லு. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து அந்த 7 சப்தபதிக்கு அர்த்தம் கேட்டீங்கல்ல மாதாஜி ஓகே. திருமணத்துல ஒரு செகண்ட் தான் மாதாஜி ஆகும். முதலடி மணமக்களை ஏராளமாக மூட்டமளிக்கும் மற்றும் தூய்மையான உணவுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது முதல் இதுல. அடுத்தது 2வது அடி இரண்டாம் சுற்றில் மணமக்கள் ஆரோக்கியமான மற்றும் வளமான வாழ்க்கையை கடவுளிடம் வேண்டிக் கொள்வது. 3வது சுற்று உடல் ஆன்மீக மற்றும் ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்தல். 4வது சுற்று மணமக்கள் ஒருவருக்கொருவர் அந்தந்த குடும்பங்கள் மீது அன்பும் மரியாதையும் அதிகரிக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்தல். 5வது சுற்றில் மணமக்கள் கடவுளிடம் அழகான வீரம் மற்றும் உன்னதமான குழந்தைகளுக்கு பிரார்த்தனை செய்தல். 6வது ஒருவருக்கொருவர் அமைதியான நீண்ட ஆயுளை பெற வேண்டுதல். அப்புறம் 7வது தங்களுக்கிடையே தோழமை, ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் புரிதலுக்காகவும் தங்களை நண்பர்களாகவும் நட்பை கடைபிடிக்கும் பக்குவத்தை தருமாறும் வேண்டிக் கொள்ளுதல். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட 7 அடி போயிட்டாங்கன்னா தானே பின்னாடி போயிடுவாங்களா அல்லது முன்னாடி போயிடுவாங்களா மாதாஜி? ஒரு நண்பர்கள் கூட 2 பேர் சேர்ந்து 7 அடி போக மாட்டாங்களா மாதாஜி? அப்ப கணவன் மனைவி மட்டும்தான் 2 பேர் 7 அடி சேர்ந்து போறது இதுக்காகத்தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? எங்களுக்கெல்லாம் கேக்குது, மாதாஜிக்கு கேக்குதான்னு தெரியல. இப்போ சாரி மாதாஜி, இப்பதான் கேட்டுச்சு. ஐ திங்க் என் மேல தான் ப்ராப்ளம், கனெக்ஷன் லோ. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி, நோ ப்ராப்ளம். மல்லிகா வெத்திகா மாதாஜி என்ன கோஹோஸ்ட் ஆக்குங்க, ஹோஸ்ட் வேண்டாம், கோஹோஸ்ட் ஆக்குங்க. ஓகே பண்ணிட்டீங்களா? ஓகே சொல்லுங்க, கண்டினியூ பண்ணுங்க. 7 அடி மாதாஜி, இந்த மாதிரி அந்த 7 அடி சப்தபதின்னு சொல்லி கல்யாணத்துல இது பண்ணுவாங்க. யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் கூட சேர்ந்து போனாங்கன்னா 7 அடிக்கு பின்னாடி ஒருத்தனாவது பின்னாடி போயிடுவானா அல்லது முன்னாடி போவாங்களா மாதாஜி? சேர்ந்து 7 அடி போக மாட்டாங்களாம். கணவன் மனைவி இதனால்தான் அந்த சடங்கை வச்சிருக்காங்க. 7 அடி சேர்ந்து போனா உங்க 2 பேரும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது மாதாஜி. அது என்ன ஆக்சுவலா நான் கேட்கல, அந்த குயிக்கா சொல்லுங்க. நான் 7 கேட்கலையா? முதல் அடி மணமக்கள் ஏராளமான ஊட்டமளிக்கும் மற்றும் தூய்மையான உணவுக்காக கடவுளிடம் வேண்டுதல். 2வது சுற்றுல மணமக்கள் ஆரோக்கியமான மற்றும் வளமான வாழ்க்கைக்கு கடவுளிடம் வேண்டுதல். அப்புறம் 3வது இருவரும் மகிழ்ச்சியாகவும் துன்பத்தையும் ஒன்றாக பகிர்ந்து கொள்ளுதல். அப்புறம் வலிமையை பெறவும் பிரார்த்திக்கிறாங்க. 4வது சுற்று மணமக்கள் ஒருவருக்கொரு அந்தந்த குடும்பங்கள் மீது அன்பும் மரியாதையும் அதிகரிக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்தல். 5வது சுற்றுல மணமக்கள் அழகான வீரம் மற்றும் உன்னதமான குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்யறது. 6வது ஒருவருக்கொருவர் அமைதியான நீண்ட ஆயுளை கேட்கிறார்கள். 7 தங்களுக்கிடையே தோழமை, ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் புரிதலுக்காகவும் தங்களை நண்பர்களாகவும் நட்பை கடைபிடிக்கும் பக்குவத்தை தருமாறும் வேண்டிக் கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. கிளியர் மாதாஜி. 7 அடி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இது நான் ஏன் இந்த கான்டெக்ட் வந்துச்சுன்னா அந்த கான்டெக்ட்க்கு அப்புறம் வரேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஹையஸ்ட் லவ் பார்த்துட்டு இருந்தோம். விருந்தாவன் போன விருந்தாவன் வாசிகளுக்கெல்லாம் ஒரு சம்மரி கொடுக்குறேன். ஸோ இது ராமானந்தராய் என் சைத்தன்யாவுக்கு நடுவில் நடந்த கான்வர்சேஷன். இந்த கான்வர்சேஷன்ல என்ன நடக்குதுன்னா, ராமானந்தராய பேச வைக்கிறாரு, சைத்தன்யா பிரபு கேட்கிற பாவத்துல இருக்காரு. அதுல ஒரு பிரேமை ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தாசிய பாவ், அப்புறம் நெக்ஸ்ட் சாக்கிய பாவ், வாத்சல்ய பாவ், மாதுரிய பாவ்ல போகுது. மாதுரிய பாவ்ல ஹையஸ்ட் கோபிகள்லயே ராதா ராணி அப்படின்னு சொல்றதுல ராதா ராணியோட ஈக்குவல் பாவத்துல இன்னொருத்தங்க இருக்காங்க. எப்படின்னா இருந்தாலும் அவங்க யாருமே ராதாராணியை பீட் அடிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி எப்படி எல்லாத்தையுமே கிருஷ்ணரோட அவங்க போடுற ஐ பிரேமாஞ்சன சுரிதா
அவங்க அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் கிருஷ்ணரை நினைக்கிறது எல்லாமே ஒன்று கிருஷ்ணரோட ரிலேஷன்ஷிப்போடயே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ அதுதான் இது வரைக்கும் பார்த்தோம். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ராத்திரி தின குஞ்சே கிருதா கரே ராத சங்கே கைஷோர யசா பல்லா கைலா கிரீத ரங்கே. தேங்க்ஸ் பிரேமா மாதாஜி, நல்லா சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் தேங்க்யூ. படிங்க யாராவது. ராத்திரி தின குஞ்சே கிரீடா கரே ராதா சங்கே கைஷோர வயச சபல கைல கிரீட ரங்கே. இரவு பகலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணியின் சங்கத்தினை பிருந்தாவன புதர்களில் அனுபவிக்கின்றார். இவ்வாறாக அவரது கைஷோர பருவம் ஸ்ரீமதி ராதாராணியின் இணைந்த கிரீடைகளில் பூர்த்தி செய்யப்பட்டது. ஸோ அவர் என்ன ராத்திரி தினம் எல்லாமே ராதாராணியோட சங்கத்தோடயே இருக்கிறதால அவரோட அந்த ஏஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கைஷோர பருவம் அப்படின்ற அந்த வயசு, டிபிக்கலி அந்த ப்ரீ யூத் 6 வரைக்கும் 10 வரைக்கும் இருக்கிறது. கலாவதி மாதாஜி மியூட்ல பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. வாச்சசூச்சித சர்வத்ரி ரதிகலா பிராகில் வியாயராதிகாம் விருதா குஞ்சித லோச்சனம் விரச்சயன் அக்ர சகி நாமஷோ தத்வியாக்ஷரோஹு சித்ரகேலி மக்கரி பாதித்ய பாரம் கதா கைஷோரம் சப்பாலி கரோதி கலயன் குஞ்சே விஹாரம். ஹரி ஹரே கிருஷ்ணா. வாசா சுசீத சர்வரி ரதிகலா பிராக் கல்ப்யயா ராதிகாம் व्रीडा कुञ्चित लोचनां विरचयन् अक्रोसकीनाम् असौ तत्वक्षोरुगचित्रकेली मगरी पाण्डित्य पारां कथक कैशोरं सबलीकरोति கலயன் குஞ்சே விகாரம் அருகி. முந்தைய இரவில் தமக்கும் ராதைக்கும் இடையே நிகழ்ந்த சிருங்கார செயல்களை பற்றி அவளது சகிகளுக்கு மத்தியில் வர்ணித்த ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணியை வெட்கத்தினால் கண்களை மூடிக்கொள்ளும்படி செய்தார். அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அவளது கொங்கைகளில் பல்வேறு கிரீடைகள் புரியும் மகர மீன்களை வரைந்து ஸ்ரீ கிருஷ்ணர் தமது சாமர்த்தியத்தின் மிக உயர்ந்த எல்லையை வெளிப்படுத்தினார். இவ்வாறாக ஸ்ரீ ராதையுடனும் அவளது சகிகளுடனும் புதர்களில் லீலைகளை அரங்கேற்றிய பகவான் ஹரி தமது இளமையை வெற்றியடைய செய்தார். பொருளுரை. இந்த மேற்கோளும் பக்தி ரசாமிருத சிந்துவில் 2.1.231 காணப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு கஹே கோ கஹயா ஆகே கராரா ராயா கஹே வாவாயி புத்தி கதி நாஹி ஆரா. பிரபு கஹே கோ கஹயா ஆகே கராரா ராயா கஹே கவாஜா வாயா புத்தி கதானாகி கதி நாக ஆரா. இது சரி, ஆனால் தயவு செய்து தொடருங்கள் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார். பொருளுரை. அந்த நேரத்தில் ராமானந்தராயர் என் அறிவு இதற்கு மேல் செல்வதாக நான் நினைக்கவில்லை என்று பதிலளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் இதுக்கு மேல எனக்கு திங்கிங்கே போல அப்படின்றாரு. ஏபா பிரேம விலாசா விவர்த்தா ஏக ஹாய் தாஹா சுனி தோமாரா சுக்க ஹோயி கி நா ஹோயி. देव प्रेम विलास विवर्त एक कया ताह सुनी तोमारा सुख கயகி நகயா. அதனைத் தொடர்ந்து பிரேம விலாச விவர்த்த என்று அறியப்படும் மற்றொரு விஷயம் இருப்பதாக ராமானந்தராயர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் தெரிவித்தார். நீங்கள் இதனை கேட்கலாம், ஆனால் இதனால் மகிழ்ச்சி அடைவீர்களா இல்லையா என்பதை நான் அறியேன். பொருளுரை. ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் தமது அமிர்த பிரவாக பாஷ்ய என்ற உரையில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த வாக்கியங்கள் நமது புரிந்து உணர்வுக்காக முன்வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்தராயரிடம் உரைத்ததன் சாரம், பிரியமான ராமானந்தரே, வாழ்வின் குறிக்கோள் பற்றியும் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றியும் நீங்கள் வழங்கிய விஷயங்கள் நிச்சயமாக உண்மையானவை. அவை உண்மையானவை என்ற போதிலும் மேலும் ஏதாவது கூறுவதற்கு இருந்தால் அதனையும் எனக்கு கூறுவீராக.
இதற்கு விடையாக ராமானந்தராயர் கூறினார், இதற்கு அப்பால் கூறுவதற்கு என்னிடம் எதுவும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஆனால் பிரேம விலாச விவர்த்த என்று அறியப்படும் ஒரு விஷயம் உள்ளது. அதனை நான் உங்களுக்கு விளக்கலாம். ஆயினும் அஃது உங்களுக்கு மகிழ்ச்சியை வழங்குமா வழங்காதா என்பதை நான் அறிவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மகாபிரபுக்கு மகிழ்ச்சி வருதோ இல்லையோ தெரியல, ஆனா நம்மளுக்கு பிபி வருது இல்ல, அது என்னதான் விஷயம் தோணுதா இல்ல இல்லையா? தோணுது மாதாஜி. இப்போ நம்ம பக்தி வினோத டாக்கூரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் குரு யாரு? இவரு பாபா கிஷோர். கிஷோர் கௌரகிஷோர் பாபா கிஷோர். கௌரகிஷோர பாபா மாதாஜி. திங்க் பண்ணி சொல்லுங்க. பக்தி வினோத ஜெகநாத தாஸ் பாபாஜி. கரெக்ட். இன்னைக்கு வந்து ஜெகநாத் தாஸ் பாபாஜி பாத்துட்டீங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, ஞாபகப்படுத்திட்டே வந்தேன் மாதாஜி. வெரி நைஸ். அந்த படத்தை ஞாபகப்படுத்தினேன் மாதாஜி. வெரி நைஸ் வெரி நைஸ். ஃபர்ஸ்ட் அவரு ஜெகநாதன் இருப்பாரு, அடுத்தது இவரு இருப்பாரு, அதுக்கப்புறம் பக்தி வினோத சரஸ்வதி இருப்பாரு, அதுக்கப்புறம் ஓகே. ஸோ எதுக்கு இன்னைக்கு சொன்னேன்னா, அவர் வந்து 144 இயர்ஸ் அவர் இருந்தார் உயிரோட. அவர் வந்து மதுசூதன் தாஸ் பாபாஜி கிட்ட இருந்து அவர் தீட்சை எடுத்தார், ரைட்? அவர் வந்து எங்கன்னா விருந்தாவன்ல தான் இருந்தாரு. ஸோ விருந்தாவன்ல இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ போயிருப்பீங்க ரீசெண்டா, கரெக்டா? அவர் வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பத்தி அவருக்கு சொன்னாரு. எப்படின்னா நவத்வீப் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம நவத்வீப்ன்றது மாயாப்பூர், ரைட்? அங்கெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி செயல் பண்ணணும், வைஷ்ணவர்கள் எப்படி, கௌரவ வைஷ்ணவா எப்படி அப்படின்னு. ஏன்னா அது உண்டு இல்லாம எல்லா பத்தாத்தையும் கஷேத்திரத்தை பத்தி சொன்னாரு. எப்படி அந்த மாயாப்பூர் பத்தி, அப்புறம் ஜெகநாத் பூரி பத்தி. ஜெகநாத் பூரிக்கு இன்னொரு பேர் என்ன, புருஷோத்தம் கஷேத்ரா அப்படின்னு ஒரு பேரு. அதெல்லாம் வந்து சொல்லி அவர் வந்து என்ன சொல்றாரு, அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து என்ன, பக்தி வினோத டாக்கூர் இங்க பேர் வந்ததால ஞாபகம் வந்துச்சு. அவர் வந்து அவருக்கு வந்து சர்வபாமா அப்படின்ற டைட்டிலும் கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கிளியரா அவர் வந்து இப்படி குனிஞ்சிருக்கும் அவர் உடம்பு. மாதாஜி சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப வயசானவர், ரைட்? ஒரு 125 இயர்ஸ் அப்புறம் உடம்பு இப்படி குறைஞ்சிருக்கும், கண்ணெல்லாம் இப்படி இருக்கும். வயசானவங்க எப்படி இருப்பாங்க, ரைட்? அப்படி இருக்கச்சே கூட அவர் அந்த மஞ்சரி, அந்த துளசி மஞ்சரி சொல்லுவாங்கல்ல, அந்த அது வந்து கிரிஜாரா கோவிந்தாக்கு ஆஃபர் பண்ணாம அவர் இருந்ததே இல்லை. அவர் வந்து அப்படி இருக்கச்சே என்ன ஆகுதுன்னா, அவர் விரஜவாசி, ஒரு பயங்கரமான விரஜவாசிகள் 2 பேரும் வந்து அவரை வந்து தூக்கிட்டு தான் முடியும், அவரால் நடக்க கூட முடியாது. பட் எப்பெல்லாம் நாம சங்கீர்த்தன் இருக்கோ, அவர் வந்து அந்த அது என்ன சொல்லுவீங்க, தூக்கிட்டு போறச்சே அந்த ஒரு பாஸ்கெட் மாதிரி இருக்கும்ல, அங்கிருந்து அவர் குதிச்சுட்டு வெளில வந்து தக்கான்னு டான்ஸ் ஆடுவார். நடக்கவே முடியாது அவரால், ரைட்? நடக்கவே முடியாட்டாலும் அவர் வந்து அந்த கீர்த்தனுக்கு வந்து அப்படி அவர் பாடி அவர் டான்ஸ் ஆடுவாரு. அதுவும் என்ன சொல்றாருன்னா, நித்யானந்தா பத்தி சொல்றாரு. நித்யானந்தா உனக்கு சூப்பர் பேரு அது அப்படின்னு சொல்லிட்டு, அவரோட நாள் தான் இன்னைக்கு. அதனால சாண்டிங் வந்து ஹோல் நைட் அவர் ஆடிட்டே இருக்காரு. அப்படி ஒரு நல்ல லைஃப் இருந்தாரு. இன்ஃபேக்ட் அவர் சத்துர்மாசம், நம்மலாம் திணறோம், அவர் சத்துர்மாச ஃபாலோ பண்ணாம இருந்ததே இல்லை. கடைசியில வந்து இருப்பாரு. ஆனா அவரோட சத்துர்மாசம் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் மாசம் வெறும் பனானா ஒண்டி தான் சாப்பிடுவாரு. 2வது மாசம் வந்து கோவா. 3வது மாசம் வந்து இந்த அது மாதிரி ஒன்னொன்னு, ரைட்? 4வது மாசம் வந்து பாயில்டு, அந்த என்ன சொல்வீங்க, அந்த பனானாவோட பூ, அதுக்கு என்ன சொல்வீங்க, வாழைப்பூ. வாழைப்பூ அது உண்டிதான் சாப்பிட்டு இருந்தாரு அப்படின்றது பார்க்கலாம். ஸோ அதனால வந்து இவர் அந்த லெவலுக்கு ஆஸ்டாரிட்டி பண்ணவர் அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் முடியுமோ ஃபாஸ்டிங் டில் 12. பட் நான் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். உடம்பு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, ஏன்னா உடம்பு இருந்தால் தான் நம்ம பக்தி பண்ண முடியும். ஸோ உடம்பால எவ்வளோ ஆஸ்டாரிட்டி பண்ண முடியுமோ அது உண்டி பண்ணுங்க. பண்ணணும், இவங்க பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய தடவை வந்து பண்றச்சே டிவோட்டிஸ் ஃபாஸ்ட் பண்றவங்களோ, டிவோட்டிஸ் எந்த கைங்கரியம் பண்றவங்களும் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவன் அருளால பண்ண முடிஞ்சிச்சு, ஆண்டவனை நினைச்சா பண்ண முடியும்னு. ஆண்டவர் அருள் இருந்தாலும், இப்போ டீச்சிங்ல கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாரு, ஐ வில் ஃப்ளை டு த எக்ஸ்டென்ட் மை ரியலைசேஷன் கோஸ் அப்படின்பாரு. அதாவது ஆண்டவன் வந்து ஒருத்தருக்கு ஒரு ரியலைசேஷன் கொடுத்த லெவலுக்கு தான் நம்மளுக்கு புரியறது இருக்கும். அதே மாதிரி ஆண்டவன் எவ்வளவு புத்தி கொடுத்திருக்காரோ, எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்காரோ, அந்த லெவலுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு சொல்ற மாதிரி ஆண்டவன் நம்மளுக்கு எவ்வளவு சக்தி கொடுத்திருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செயல்படணும். ஏன்னா பக்தி வந்து நம்ம உடம்புல எவ்வளவு சக்தி இருக்கோ அதுக்கு நம்ம அட்லீஸ்ட் பாதிக்கு மேல 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, அது 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க முக்கால்வாசி டைம் கடைசி ஃபுல்லா பக்தியில ஈடுபடணும். அதுதானே தவிர மத்தவங்களை கம்பேர் பண்ணிக்க முடியாது, அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு. நம்மளும் கம்பேர் பண்ணிக்க முடியாது.
நம்ம 20 வயசுல எப்படி இருந்தோம், 40 வயசு, நம்ம அந்த 20 வயசும் இல்லை, நம்ம 40 வயசும் இல்லை, நம்ம உடம்பு போயிடுச்சு, நம்ம சோல் பர்மனெண்ட். அதனால நம்ம உடம்பு மனசு எவ்வளோ நம்மளால பண்ண முடியுதோ அதுக்கு மேக்சிமம் பண்ணணுமே தவிர, இப்போ ஒரு நாள்ல நம்ம வந்து ஸ்லோவா தான் பண்ண முடியுதுன்னா அந்த ஸ்லோவா பக்தியா பண்ணுங்க. ஆனா நான் ஃபாஸ்டா பண்ணணும், நான் முன்ன இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள கம்பேர் பண்ணிட்டு வருத்திப்படுதோ, இல்ல இவங்க இப்படி பண்றாங்களே நம்ம அந்த லெவலுக்கு பண்ணணும் நம்ம கம்பேர் பண்ணிட்டு நம்ம குறையறதோ எந்த விதத்துலயும் இம்பார்ட்டன்ட் இல்லை. ஏன்னா நம்ம பக்தி வந்து நம்மளுக்கும் அந்த மூமெண்ட்ல நம்மளுக்கும் தான் கம்பேரிசன். நம்மளுக்கும் முன்னாடி நம்ம இருந்த பக்தியில கம்பேர் பண்ணிக்கலாம், உடம்புல கம்பேர் பண்ணிக்கவே முடியாது. ஸோ வயசு ஆக ஆக நம்ம அவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் த டைம் பக்தியில கொடுக்கணும். யாராவது ஒருத்தங்க வந்து 50 இயர்ஸ் மேலேயே எல்லாமே கொடுங்க அப்படின்றாங்க. ஆனா நம்மளால அது கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் 50 இயர்ஸ் வந்தா 50% ஆஃப் த டைமாவது நம்ம பக்தி கொடுக்கணும். 60 இயர்ஸ் ஆனா நாங்க ஃபினான்ஸ்ல சொல்லுவோம், ரைட்? இது எவ்வளோ வந்து டெட் ஈக்விட்டின்றதுக்கு சொல்லுவோம். அந்த மாதிரி வயது ஆக ஆக இப்போ 100 வயசு நம்ம இருக்கோம்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு நம்மளுக்கு 90 வயசு ஆகுதுன்னா 90% ஆஃப் த டைம் நம்ம பக்தியில கொடுக்கணும். அதுக்கு அர்த்தம் நம்ம கோயிலெல்லாம் போகணும்னு இல்லை, வீட்லயே நினைக்கிறது படுத்துக்கிட்டு இருந்தா கூட ஸ்மரணம். ஒரு சைட்ல வந்து ஒரு சீனியர் வைஷ்ணவா சொன்னாரு, நீங்க வந்து அந்த இது இருக்கு இல்லையா, ஹரே கிருஷ்ணா பாக்ஸ், அதை போட்டுருங்க 24/7 இருக்கட்டும். 24/7 முடியலனாலும் இன்ஃபேக்ட் ராத்திரியில கூட அவர் சொல்றாரு அது லைட்டா இருக்கணும்னு. உண்மையிலேயே அது இருக்கு. எப்பவாவது முடியல அப்படின்னா நான் தூங்கறச்சே தூக்கமே வரலனாலும் அந்த பாக்ஸ் போட்டேன்னா ரொம்ப லவுடா இல்லை, ரொம்ப லைட்டா லோவஸ்ட் வால்யூம்ல வச்சா கூட மைண்டை காம் ஆகுது. மைண்ட் மெடிடேஷன் மாதிரி பக்தியும் ஒர்க் ஆகுது. அதனால அந்த மாதிரி கேட்டா கூட பக்தி தான். ஸோ எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மள பக்தியில செயல்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு, காம்ப்ளிகேட்டட் பிளானா இருக்கணும்னு இல்லை. இவங்க சொன்னாங்களே விருந்தாவன்ல நடந்து போனாதான் பக்தின்னு இல்லை, ஆட்டோல போனாலும் பக்தி தான், விருந்தாவன் போனாலே பக்தி தான், ரைட்? ஸோ அதனால வந்து எப்படி உங்களால முடியுதோ அதை பார்த்து பண்ணுங்க. இவங்களால முடியுதே நம்ம பண்ணலையே, அவங்க கிரேட் நம்ம லெஸ்ன்ற தாட்டே வேணாம். நம்மளால இப்போ என்ன பண்ண முடியுமோ அதுதான் பெஸ்ட், அது பெஸ்டா பண்ணுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ராமானந்த ராய் இதுதான் சொன்னார். பக்தி விதோக டாக்கூர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இன்னொரு டாபிக் என்னன்னு, இப்போ சஸ்பென்ஸ் எல்லாரும் மண்டையில உடைஞ்சிடுது, எனக்கும் உடையிறது, என்னன்னு பார்க்கலாம். ஏதே பலி ஆபன கிருதா கீதா ஏக காயிலா பிரேம பிரபு ஸ்வஹஸ்தே தாரா முக ஆச்சாதிலா. ஹரே கிருஷ்ணா. பெருசு மாதாஜி. बलिआपन कृत कीत एकका किल प्रेमे प्रभु स्व अस्ते तारा मुख आचातिल. மாதாஜி பேஜ். இவ்வாறு கூறிய ராமானந்தராயர் தாம் இயற்றிய பாடல் ஒன்றினை பாடத் தொடங்கினார். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரேமையின் பரவசத்தினால் ராமானந்தராயரின் வாயினை தமது கரத்தினால் உடனடியாக மூடினார். பொருளுரை: பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் ராமானந்தராயருக்கும் இடையில் விவாதிக்கப்படவிருக்கும் விஷயங்களை பௌதீக புலவரின் புத்தியினாலோ பௌதீக கண்ணோட்டத்தினாலோ புரிந்து கொள்ள முடியாது. பௌதீக நிலையான சத்வ குணத்திற்கும் அப்பாலுள்ள தெய்வீக தளத்தில் நிலை பெறும் போது மட்டுமே ஆன்மீக ரசங்களை உணர இயலும் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறியுள்ளார். அந்த தளமானது விஷுத்த சத்வம் விஷுத்தம் வாசுதேவ சப்திதம் என்று அறியப்படுகிறது. விசுத்த சத்வ தளத்தின் உணர்வானது பௌதீக உலகின் தளத்திற்கு அப்பால் உள்ளது. அதனை புலன்களாலோ மன அனுமானத்தினாலோ உணர முடியாது. ஸ்தூல உடல் மற்றும் சூட்ச்ம மனதுடனான நமது அடையாளம் ஆன்மீக புரிந்துணர்விலிருந்து வேறுபட்டதாகும். புத்தியும் மனமும் பௌதீகமானதாக இருப்பதால் ஸ்ரீ ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான அன்பு பரிமாற்றங்கள் அவற்றின் பார்வைக்கு அப்பாற்பட்டவை. சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மதம். மாதாஜி. சர்வோபாணி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன சேவனம் பக்தி உத்தம. படிச்சிருக்கீங்களா நெக்டர் ஆஃப் டிவோஷன்? படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாவித பௌதிக அடையாளங்களிலிருந்தும் விடுபட்டு புலன்கள் பக்தியினால் முற்றிலுமாக தூய்மை அடையும் போது பரம்பொருளின் செயல்களை புரிந்து கொள்ள முடியும். ரிஷிகேஷ சேவனம் பக்தி உச்சதே. ஆன்மீக புலன்கள் பௌதிக புலன்களுக்கு அப்பாற்பட்டவை. பௌதிக வகைகளை மறுத்தல் என்னும் நிலையை மட்டுமே ஒரு பௌதிகவாதியால் எண்ணி பார்க்க முடியும். அவனால் ஆன்மீக வகைகளை புரிந்து கொள்ள முடியாது. பௌதிக வகைகள் இல்லாதிருக்கும் நிலையே ஆன்மீக நிலை என்றும் அந்த நிலை சூன்யமானது என்றும் அவன் நினைக்கின்றான். ஆனால் அவனது அத்தகு கருத்துக்களை கொண்டு அவனால் ஆன்மீக உணர்வினை
உணர்வின் வாயிலை கூட அடைய இயலாது. ஸ்தூலமான உடல் மற்றும் சூக்ஷ்மமான மனதின் அற்புதமான செயல்கள் எப்போதும் பக்குவமற்றவையாகவே இருக்கின்றன. அவற்றை ஆன்மீக புரிந்துணர்வுடன் ஒப்பிடவே இயலாது. அவை தற்காலிகமானவை. ஆன்மீக ரசமோ என்றென்றும் நித்தியமாக அற்புதமானது. இது பூர்ண சுத்த நித்திய முக்த பூரணமானது, முற்றிலும் தூய்மையானது, எல்லா பௌதிக கருத்துக்களிலிருந்தும் நித்தியமாக முக்தி பெற்றது என்று விளக்கப்படுகிறது. நாம் நமது பௌதிக இச்சைகளை திருப்தி செய்ய இயலாத போது அங்கு நிச்சயமாக வருத்தமும் குழப்பமும் ஏற்படுகிறது. இதனை விவர்த்த என்று கூறலாம். ஆனால் ஆன்மீக வாழ்வில் வருத்தம், மயக்கம் அல்லது பக்குவமற்ற நிலை என்பவை கிடையாது. ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் ஆன்மீக செயல்களை உணர்வதில் ஸ்ரீல ராமானந்தராயர் திறமைசாலியாக இருந்தார். ராமானந்தர் தமது ஆன்மீக அனுபவத்தை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் முன்பாக வைத்து ஆன்மீக உண்மையை பற்றிய இத்தகு உணர்வுகளை மகாபிரபு ஆமோதிக்கின்றாரா என்று வினவினார். இது தொடர்பாக ரெண்டு பேரா பண்ணீங்கன்னா நிறுத்திடுங்க. மூணாவது பேரா வேற ஏதாவது படிக்கட்டும். எஸ் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. தேர்ட் பேரா பிகினிங்ல இருந்து பண்ணுங்க. பத்மா மாதாஜி குட் ஈவினிங் அண்ட் புஷ்பா மாதாஜி குட் ஆஃப்டர்நூன். மூணாவது பேரா படிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி இல்ல மாதாஜி. பத்மா மாதாஜி இருக்காங்க, கை ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு குட் ஈவினிங் சொன்னேன். சரி, வேற யாராவது படிங்க மூணாவது பேரா. நான் இது படிக்கட்டுமா மாதாஜி? தொடர்பாக 3 புத்தகங்கள் முக்கியமானவை. ஒன்று பக்த தாச பவுலாவால் எழுதப்பட்டது. இது விவர்த்த விலாசம் என்று அழைக்கப்படுகிறது. மற்றொன்று ஜெகதானந்த பண்டிதரால் தொகுக்கப்பட்டது. இது பிரேம விவர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ ராமானந்த ராயரின் புத்தகம் பிரேம விலாச விவர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பக்ததாச பவுலாவின் விவர்த்த விலாசம் மற்ற 2 புத்தகங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. சில நேரங்களில் ஒரு பல்கலைக்கழக மாணவர் அல்லது பேராசிரியர் இந்த ஆழ்நிலை இலக்கியங்களை படிக்க முயற்சிக்கிறார் மற்றும் சாதாரண பார்வையில் இருந்து ஒரு விமர்சன பகுப்பாய்வை முன்வைக்க முயற்சிக்கிறார். முனைவர் பட்டம் போன்ற பட்டங்களை பெறுவதை நிறுத்துகிறார். அத்தகைய உணர்தல் நிச்சயமாக ராமானந்த ராயரின் புத்தகத்திலிருந்து வேறுபட்டது. ஒருவர் உண்மையில் முனைவர் பட்டம் பெற விரும்பினால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடமிருந்து பட்டம் பெற்று ராமானந்த ராயரால் அங்கீகரிக்கப்பட்ட அவர் முதலில் அனைத்து ஜட பெயர்களிலிருந்தும் விடுபட வேண்டும். சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம். தனது ஜட உடலுடன் அடையாளம் காணும் ஒருவரால் ஸ்ரீ ராமானந்த ராயருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் இடையிலான இந்த பேச்சுக்களை புரிந்து கொள்ள முடியாது. மனதினால் உருவாக்கப்பட்ட மத நூல்களும் ஆழ்நிலை தத்துவ பேச்சுக்களும் மிகவும் வேறுபட்டவை. உண்மையில் இரண்டிற்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. இந்த விஷயத்தை ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் மிகவும் விடாமுயற்சியுடன் விவரித்துள்ளார். ஜட தத்துவ ஞானிகள் வாழ்க்கையின் ஜட கருத்தில் அமைந்திருப்பதால் அவர்களால் ஆன்மீக பிரேம விலாச விவர்த்தத்தை உணர முடியவில்லை. ஒரு யானையை ஒரு தட்டில் வைக்க அவர்களால் முடியாது. அதே போல் உலகியல் ஊகக்காரர்கள் தங்கள் வரையறுக்கப்பட்ட கருத்தாக்கத்திற்குள் ஆன்மீக யானையை பிடிக்க முடியாது. இது ஒரு தவளை தனது கிணற்றை விட பல மடங்கு பெரியதாக கற்பனை செய்து அட்லாண்டிக் பெருங்கடலை அளவிட முயற்சிப்பது போன்றது. ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் லீலைகளை குறித்து ராமானந்த ராயருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கும் இடையே நடந்த உரையாடல்கள் பொருள் முதல்வாத தத்துவ ஞானிகளும் ஜகஜியர்களும் புரிந்து கொள்ள முடியாதது. அருவவாதிகள் அல்லது பிராகிருத சகாஜியர்கள் ஒரே போக்கு அருவவாதத்தின் தளத்தை எதிர்கொள்வதுதான். அவர்களால் ஆன்மீக பன்முகத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாது. இதன் விளைவாக ராமானந்தராயர் தனது சொந்த வசனங்களை பாட முயன்ற போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது சொந்த கையால் அவரது வாயை மூடிக்கொண்டு அவரை தடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பேசிக்லி வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா. இது என்னன்னா அந்த ஹையர் லெவல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கிருஷ்ணரும் அவங்க ராதாராணி கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொன்ன உடனே அவர் சைத்தன்யா மகாபிரபு வாயை மூடிட்டாரு. இதுக்கு அர்த்தம் எதுக்கு சொல்றாருன்னா, இது வந்து புரிஞ்சுக்கிற பாவத்துல நம்ம இல்லை. ஸோ அந்த சஸ்பென்ஸ் அப்படியே நம்மளுக்கு கண்டினியூ ஆகுது. இதுல 3 புத்தகங்கள் எழுதின எக்ஸ்பர்ட்ஸ்ல வந்து ஒருத்தர் ராமானந்த ராய், அவர் பிரேம விலாச விவர்த்தா அப்படின்னு எழுதியிருக்காரு.
பக்த தாச பௌலா அப்படின்னு எழுதினவர் விவர்த்த விலாசா அப்படின்னு, அண்ட் பிரேம விவர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாத பண்டிதா. இந்த ரெண்டு புக்கும், இந்த 3 புக்குமே வெவ்வேறு புக்கு, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாரு அவர் எழுதினது. சில தடவை வந்து நிறைய பேர் ப்ரொஃபசர்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அது நம்ம பௌதிகத்துல எக்ஸ்பிளைன் பண்றதால நம்ம மைண்டும் பௌதிகத்துல தான் இருக்கும். இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ராசா டான்ஸே அவர் 2 பெண்களுக்கு நடுவுல இருந்தாரு, ஓகே. ஆனா ஒரு பொண்ணும் அவரோட தான் ஆடினாங்கன்னு நினைக்கிறாங்க. இதையே நம்மளால புரிஞ்சிக்க முடியல, கரெக்டா? இப்போ 2 பேர் பெண்களோட இருந்தா எப்படி அவர் இந்த சைடு தானே பாப்பாரு, அப்ப இந்த பொண்ணுக்கு தானே தெரியும், இந்த பொண்ணுக்கு வந்து பின்னாடி தானே தெரியும், அப்படிதான் நம்ம லாஜிக்கா புரியும். ஆனா அது வந்து கிருஷ்ணருக்கும் அந்த பெண்களும் பாத்தீங்கன்னா என் கூட ஒண்டிதான் அவர் ஆடுறாருன்ற அளவுக்கு அவர் ஃபீலிங் கொடுக்குறாருன்னா அவங்களுக்கு மத்த எந்த இடத்துலயுமே கிருஷ்ணர் இல்ல, இவங்களை ஒண்டிதான் பிடிச்சிருக்கிறது தெரியுது அப்படின்னு. ஸோ அதனால ஸோ எப்படி ஒரு யானையை கொண்டு வந்து ஒரு பிளேட்ல வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனா முடியாதோ ரியலான யானையை, அந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் யானை மாதிரி. ஒயிட் எலிஃபென்ட் சொல்லுவாங்க. அதாவது ஒரு யானையை மெயின்டைன் பண்ணணும்னா ஒயிட் எலிஃபென்ட் ரொம்ப காஸ்ட்லியா, அதுவே ஒருத்தங்கள் வந்து அவங்க சக்திக்கு மேலன்ற மாதிரி. இது வந்து ஸ்பிரிச்சுவல் எலிஃபென்ட். இது வந்து நம்மளை புரிஞ்சிக்கணும்னா இது நம்மளோட சக்திக்கு மேல அப்படின்னு. இது சகஜியாசாலையும் புரிஞ்சிக்க முடியாது. அண்ட் நிறைய பக்தர்னாலும் நம்ம இல்ல, ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறவங்களால தான் புரிஞ்சிக்க முடியும். இம்பர்சனல் சொல்றாங்க இல்லையா, ஏன்னா அவங்க வந்து என்னன்னா பிராகிருத சத்யத்தியாஸ், அவங்களாலையும் புரிஞ்சிக்க முடியல. அதனால வந்து ராமானந்த ராய் சொல்றது வந்து அவ சைத்தன்ய மகாபிரபு நிறுத்திட்டாரு. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி புரிய வருது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு. பெரிய ஸ்லோகா ஜெயந்தி மாதாஜி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாம். ஹரே ஓகே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மேம். ராக நயனா பாங்கே बेला अनुदित बादला अवधिना गेला ना सो रामन ना हमारा मनी दुनु मन मनोभावा पेशल जानी ए शक्ति सा सबा प्रेम का ही नहीं कानू तामे कहबी विचूराल जानी ना कुंजलुंदुती ना कुंजलुम आ दुनु केरी मिलने मध्या ते पांचबाना अब सोई विरागा तुनु बेली दूती सुपुरुका प्रेम की ஐச்சன ரீதி. டைரக்டா டிரான்ஸ்லேஷன் போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஐகோ, நாங்கள் இருவரும் சந்திப்பதற்கு முன்பாக எங்களுக்கிடையில் கண்களின் அசைவுகளால் ஏற்பட்ட ஆரம்ப கவர்ச்சி இருந்தது. அதிலிருந்து அந்த கவர்ச்சி படிப்படியாக வளர்ந்து எல்லையற்றதாக மாறியது. தற்போது இந்த கவர்ச்சி எங்களுக்கிடையிலான இயற்கையான விளைவாக மாறிவிட்டது. இந்த கவர்ச்சிக்கு அனுபவிப்பரான கிருஷ்ணரும் காரணமல்ல, அனுமதிக்கப்படுபவளான நானும் காரணமல்ல. எங்களுடைய சந்திப்பே இந்த கவர்ச்சிக்கு காரணம். எங்களுக்கிடையிலான இந்த பரஸ்பர பரிமாற்றம் மனோபாவ அல்லது மன்மதன் எனப்படுகிறது. அதில் கிருஷ்ணரது மனமும் எனது மனமும் ஐக்கியமாகிவிட்டன. இப்போது இந்த விராக காலத்தில் அந்த அன்பு பரிமாற்றங்களை விளக்குவதே மிகவும் கடினமானதாக உள்ளது. பிரியமான தோழியே, கிருஷ்ணர் இவற்றை எல்லாம் மறந்திருக்கலாம். என்ற போதிலும் நீ இதனை புரிந்து கொண்டு இச்செய்தியினை அவரிடம் கொண்டு செல்வாயாக. ஆனால் எங்களுடைய முதல் சந்திப்பில் எங்களுக்கிடையில் எந்த தூதுவரும் இருக்கவில்லை. அவரை பார்ப்பதற்காக நான் யாரிடமும் வேண்டுகோள் விடுத்தும் இல்லை. உண்மையில் மன்மதனின் 5 அம்புகளே எங்களுக்கிடையிலான ஊடகமாகும். தற்போது இந்த விராகத்தில் அந்த பற்றுதல் வேறு விதமான பரவச நிலையாக அதிகரித்துள்ளது. பிரியமான தோழியே, எனது சார்பாக தூது செல்வாயாக. ஏனெனில் அழகான நபருடன் காதல் வயப்பட்டதன் விளைவு இதுவே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். பொருளுரை வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை வாசிக்க மாதாஜி. சரி, பொருளுரை எத்தனை பேரா? ஒரே ஒரு நான் வாசிங்க மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. இந்த ஸ்லோகங்கள் ஆதியில் ராமானந்த ராயராலேயே இயற்றப்பட்டு பாடப்பட்டவை. இது குறித்து ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார். சிருங்கார இன்பத்தில் ஈடுபட்டிருக்கும் சமயத்தில் அங்கு ஏற்படும் கவர்ச்சியினை மன்மதனுடன் நேரடியாக ஒப்பிடலாம். ஆனால் விராக காலத்தின் போது அந்த மன்மதன் மிகவும் அதிகரித்துள்ள அன்பிற்கு தூதுவர் ஆகிறார். இது பிரேம விலாச விவர்த்த என்று அறியப்படுகிறது. பிரிவு ஏற்படும் போது சிருங்கார இன்பமே தூதுவராக செயல்படுகிறது. அந்த தூதுவர் ஸ்ரீமதி ராதாராணியினால் இங்கே தோழியாக விளிக்கப்படுகிறாள். இந்த பரிமாற்றத்தின் சாரம் இங்கே என்னவெனில்,
தெய்வீக பிரேமையானது சிருங்கார இன்பத்தின் போது எவ்வாறு அனுபவிக்கத்தக்கதாக உள்ளதோ அதுபோன்றே விராகத்தின் போதும் அனுபவிக்கத்தக்கதாக உள்ளது. ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கான அன்பில் முழுமையாக மூழ்கிய போது கருமை நிற தமால மரத்தினை கிருஷ்ணர் என்று தவறாக எடுத்துக்கொண்டு ஆலிங்கனம் செய்கிறாள். அத்தகு தவறு பிரேம விலாச விவர்த்த என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ்லி ரைட். ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம விப்ரலம்ப பாவம் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட். நிறைய தடவை ராமர் சீதையை பிரிஞ்சாருன்னா கூட அதுதான் ஹையஸ்ட் ஹாப்பினஸ். அது வந்து நம்மளுக்கு எப்படி அப்படின்னா நம்மளுக்கு புரியாது. அது நம்ம சொன்னாலும் டிவோட்டிஸ் இல்லைன்னா அவங்களுக்கு புரியலன்னா கூட பரவாயில்ல, கிண்டல் கூட அடிப்பாங்க. அது எப்படி அப்படியா, அதனால தான் வேணும்ட்டு இப்படி எல்லாம் சொல்றீங்களா அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாதானே மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்து நான் வந்து போயிட்டு ஆர்ஃபனேஜ்ல வந்து பாதாம் அல்வா கொடுக்கலான்னு பிளான் போட்டோம். ஏன்னா அது எனக்கு பிடிக்கும். அப்போ வந்து அவர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு அது புரியவும் புரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா அவர் அந்த டேஸ்டே பண்ணதில்லை. அதே மாதிரி ஒரு குழந்தை ஐஸ்கிரீமே இல்லாம டக்குன்னு வாயில ஐஸ்கிரீம் வச்சா அதால என்ஜாய் பண்ண முடியாது, ரொம்ப அவஸ்தைப்படுமா. அது நானே பார்த்திருக்கேன். என் பொண்ணு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா 2 நிமிஷத்துல டக்குன்னு முடிச்சிடும். அதே என் அண்ணா பையன் சாப்பிட்டா அவன் 1 மணி நேரம் சாப்பிடுவான். நானே கேட்பேன், என்னடா உனக்கு சாப்பாடெல்லாம் நீ 5 நிமிஷம் சாப்பிட்ற, இவ 1 மணி நேரம் வைப்பா, நீ எப்படின்னா. அப்போ அவன் எனக்கு ஒன்று சொன்னான், அது ஏன்னா நீ பண்ணி பண்ணி பழகிடுச்சு, அதனால அவள் எல்லாம் என்ஜாயும் பண்ண முடியுது, ஸ்பீடாகவும் முடியுது. எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, அதனால எனக்கு கஷ்டமாவும் இருக்கு, என்னால் ரொம்ப என்ஜாய் பண்ண முடியலன்னு. ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்மளால பௌதிகத்திலேயே பார்த்தீங்கன்னா 2 பேர் ஒரே வயசுல இருந்தாலும் சிலது வந்து நம்மளால நம்ம நினைக்கிற பாவத்துல மற்றவங்க இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அப்படி இருக்கச்சே இது வந்து தெய்வீக பாவை, நம்மளுக்கு அது என்ன டேஸ்ட்னே புரியாது. அதனால நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து ஒரு தப்பான எண்ணத்துல தான் புரிஞ்சுப்போம் அப்படின்றதால. ஸோ ராதாராணி என்ன சொல்றாங்கன்னா, நான் கிருஷ்ணரோட இருக்கிறச்சே கிருஷ்ணர் தான் என்ன லவ்ல இன்வால்வ் பண்ணாருன்னு இல்லை, அவர் என்ஜாயர், நான் என்ஜாய்ட் அப்படின்னும் இல்லை. அதே மாதிரி நான் இன்வால்வ் பண்ணனும் இல்லை, 2 பேரும் ஆட்டோமேட்டிக்லி அட்ராக்ட் ஆனோம். ஒரே டைம் சொல்லுவாங்க, நம்ம ஒரே டைம் ஹரே கிருஷ்ணா சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஒரே டைம் மியூச்சுவலி அட்ராக்ட் ஆனோம். அப்போ வந்து கிருஷ்ணர் மனசும் என்னோட மனசும் ஒரே டைம் ஒன்னா எடுத்து, அதுதான் எங்களோட லவ். இதுக்கு வந்து யாருமே தூதனை அனுப்பல. ஆனா இப்போ நாங்க பக்கத்துல இல்லாதப்போ விப்ரலம்பத்துல இருக்கச்சே காமதேவனே வந்து எங்களுக்கு தூது ஆகுவாங்க, அந்த ஃபீலிங்கே மெசேஞ்சர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமாலாட்ரி அப்படின்ற அந்த மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க. தமிழ்ல என்ன போட்டிருக்காங்க மாதாஜி? தமாலாட்டின்னு தான் போட்டிருக்காங்களா மாதாஜி? தமலா ஓகே தான் போட்டிருக்காங்க மாதாஜி. அததான் கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம கூட சொல்லுவீங்கல்ல, சினிமால கூட பார்த்தா இவங்களை கட்டி பிடிக்கிறாங்க, அவங்கள கட்டி பிடிக்கிறாங்க, செடியில இவங்க பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் இருக்கு அப்படின்னு. சில தடவை நம்மளுக்கு பசங்க விஷயத்துல இருக்கும், நம்ம பசங்கன்னு தெரிஞ்சாலும் ஸ்கூல்ல இருந்து பசங்க வரைச்சு எல்லா பசங்களும் நம்மள மாதிரி இருப்பாங்க, கரெக்டா? ஏன்னா அது வந்து நம்மளால நம்ம பசங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியாம இல்லை, அந்த பாசம் ஜாஸ்தியா இருக்கச்சே நம்ம கண்ணு வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா இருக்கு. அதனால வந்து சில தடவை வந்து நம்மளுக்கு அந்த ஸ்டேட் ஆஃப் இது வரும் அப்படின்னு. ஸோ அதுதான் அவரு சொல்லிட்டு இருக்காரு. இந்த ப்ரீவியஸ் பண்ண 5 ஸ்லோகாவும் கம்பைல் பண்றவரு நம்ம இவர் தான், நம்மளோட ராமானந்த ராய். ஹரே கிருஷ்ணா. ராதாய பவதஸ்ச சித்த ஜதூனி ஸ்வதேர் விலாப்ய க்ரமாத் யுக்ஞான் அத்ரி நிகுஞ்ச குஞ்சராபதே நிர்தூத பதேன் பேத பிரம்மம் चित्राय स्वयं अन्वराजयत् य ब्रह्मांड हर्म्योदरे भूयोभिर्नवराग हिंगुलाभरै श्रृंगार कारुकृति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கலாம். ராதாய பவதேஷ்ச சித்த ஜதுனி ஸ்வேதர் விலாப்ய க்ரமாத் யுஜ்யன்ன அத்ரி நிகுஞ்ச குஞ்சரபதே நிர்தூத பேத பிரமம் சித்ராய ஸ்வயம் அனவரம் இக பிரம்மாண்ட ஹர்மயோதரே பூயோ நவராக கிங்குல வரை ஸ்ரீங்காரகார கிருதி. எம்பெருமானே, நீங்கள் கோவர்தன மலையின் காடுகளில் வசிக்கிறீர். யானைகளின் மன்னரை போன்று ஸ்ருங்கார கலையில் நிபுணராக உள்ளீர். பிரபஞ்சத்தின் எஜமானரே, உங்களுடைய இதயமும் ஸ்ரீமதி ராதாராணியின் இதயமும் அரக்கினை போன்றவை. அவை தற்போது உங்களுடைய ஆன்மீக வியர்வினால் உருகி இருப்பதால் உங்களுக்கும் ஸ்ரீமதி ராதாராணிக்கும் இடையிலான வேறுபாட்டை காண முடிவதில்லை. தற்போது நீங்கள் அந்த உருகிய இதயத்தை
புதிதாக எழுந்துள்ள குங்குமம் போன்ற பற்றுதலுடன் கலந்து பிரபஞ்சம் என்னும் மாபெரும் அரண்மனையினுள் முழு உலகின் நன்மைக்காக சிவப்பினால் வண்ணம் தீட்டி உள்ளீர். பொருளுரை: இந்த ராமானந்தராயரால் மேற்கோள் காட்டப்பட்ட இந்த ஸ்லோகம் ஸ்ரீ ரூப கோஸ்வாமியின் உஜ்வல நீலமணி ஸ்தாயி பாவ பிரகரண 155 நூலில் இணைக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றேன்னா, நீ வந்து கோவர்தன் மலையில இருக்க, நீ வந்து யானை மாதிரி இருக்க, நீ வந்து இந்த லவ்ல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்க. அதனால என்ன சொல்றாரு, நீன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சோ அவர் ஃபுல்லா வந்து சைத்தன்யா தான் கிருஷ்ணர் அப்படின்றத உணர்ந்துட்டு, நீங்க வந்து உனக்கும் ராதாராணிக்கும் என்னால கண்டுபிடிக்கவே உள்ள வித்தியாசம் அப்படின்னு அந்த குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சிவந்து போச்சு உங்களோட இருதயம் அப்படின்னு சொல்றாரு. இந்த யூனிவர்ஸே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுறாரு. இது உஜ்வல நீலாமணின்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி எழுதின புத்தகத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரபு காஹே சாத்ய வஸ்துரா வாதியே ஹாயா துமாரா பிரசாதேயா ஜானிலும் நிச்சயா. ஹரே கிருஷ்ணா. ராமானந்தராயரால் உரைக்கப்பட்ட இந்த ஸ்லோகங்களை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதிப்படுத்தினார். இதுவே மனித வாழ்வினுடைய குறிக்கோளின் எல்லையாகும். தங்களுடைய கருணையினால் மட்டுமே என்னால் இதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாருன்னா, இதை கன்ஃபார்ம் பண்ணாரு ராமானந்தராய் கிட்ட. என்னன்னா, ஹியூமன் கோல்ன்றது என்னன்னா அதை ரீச் பண்றதா, ரைட்? அதாவது அதுதான் ஹையஸ்ட் கோல். அந்த பிரேமையை நம்மளால உணர முடிஞ்சா, நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் ரேலியல அகம் பிரம்மாஸ்மி அஜிதோ இது அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற ஸ்டேட், அதாவது நான் உடம்பில்லை என்ற ஸ்டேட்டே நம்ம ரீச் பண்ணல. இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேட், ரைட்? ஸோ அதை ரீச் பண்ணாதான் அப்சல்யூட் பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. சாத்ய வஸ்து சாதன வீணு கேஹா நாஹி பாயா கிருபா கரி கஹாராயா பாபார உப்பாயா. सात्य वस्तु साधन विनु की करनागी पाया கரிபா கரி கராயா பாப்பர உப்பாய. வாழ்வின் குறிக்கோளை, அதற்கான வழிமுறையினை பயிற்சி செய்யாவிடில் அடைய முடியாது. தற்போது என் மீது கருணை கொண்டு இக்குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகளை விளக்குவீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவர் கேக்குறாரு, என் மேல இதான் ஹையஸ்ட் கோல், என் மேல கருணை கட்டி எப்படி ரீச் பண்ணணும்னு சொல்லுன்னு சைத்தன்யா மகாபிரபு கேக்குறாரு. இதுக்கு அர்த்தம் சைத்தன்யாக்கு தெரியாதா? அவர் தான் அதுன்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து டிவோட்டி வாயால கேட்கணும் அப்படின்றதுக்கோசரம் அவர் சொல்றாரு. ராயா காஹே காஹோ காஹோ ஏ சேய் காஹி வாணி கி கஹி ஏ பாலா மண்டா கிச்சௌ நா ஜானி. राय कही देई कहा ओ देई कही वाणी की कही ये बालमंद की सुई ना जानी. ஸ்ரீ ராமானந்தராயர் பதிலளித்தார், என்ன சொல்கிறேன் என்பதை நான் அறியேன். ஆனால் நீங்கள் என்னவெல்லாம் என்னை பேச வைக்கிறீர்களோ அதை நான் பேசுகிறேன். பேசுவது நல்லதா கெட்டதா என்பதை அறியாமலேயே இந்த செய்தியை அப்படியே திருப்பிச் சொல்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராமானந்தராய் சொல்றாரு, நான் பேசுறது கரெக்டா தப்பாலாம் எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்றியோ அப்படியே நான் வந்து திரும்ப சொல்றேன், அவ்வளவுதான். தவிர எனக்கு நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கூட தெரியாது, உன்னோட லெவல் ஆஃப் ரியலைசேஷன் தான் நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ திரிபுவன மத்தியாய்ச்சே ஹாயா கோந்திரா ஏ தோமாரா மாயா நாதே ஹாயி பேகஸ்திரா. ஹரே கிருஷ்ணா. உங்களது பல்வேறு சக்திகளின் நாடகத்தில் மூவுலகிலும் சஞ்சலமடையாமல் ஸ்திரமாக யாரால் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. என்ன சக்தியை சொல்றாரு? 3 சக்தி. என்ன 3? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, நடுநிலை. அவர் 3 சக்தி பத்தி சொல்லவே இல்லை, அவர் 3 உலகத்தை பத்தி சொல்றாரு. ஜடசக்தி, அந்த 3 விடுங்க, மாயா சக்தி அவர் பேசிட்டு இருக்காரு. உன்னோட நிறைய எனர்ஜிஸ்னால எல்லாருமே டிஸ்டர்ப் ஆறாங்க அப்படி. அவர் வந்து 3 உலகத்திலயுமே டிஸ்டர்ப் ஆற சக்தி எது? மாயா சக்தி, ரைட்? மாயா சக்தி தான் இங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கு. டிஸ்டர்ப் ஆகல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ அந்த பல்வேறு சக்திங்கிறதுக்கு மாயா சக்தியா மாதாஜி? ஆமா, அவர் வந்து 3 சக்தின்னு சொல்லல மாதாஜி, 3 உலகம். உங்க மைண்ட்ல வந்து 3 சக்தின்னு ரெஜிஸ்டர் ஆச்சு. 3 உலகத்திலயும் டிஸ்டர்ப் ஆற சக்தி எது? உன்னால வந்து அந்த உலகமும் டிஸ்டர்ப், எல்லாம் உன்னோட சக்தினால உலகமும் டிஸ்டர்ப் ஆகுது.
அவர் வந்து மாயா சக்தியை சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி நம்ம மகாமாயா அதுதான் 3 உலகத்திலயும் எல்லாம் பௌதிக உலகத்துல எல்லாரையுமே டிஸ்டர்ப் பண்ற சக்தி அதுதான் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுக்கு மேல அவர் என்ன சொல்றாருன்றது நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஆமா, கொஞ்சம் பெரிய ஸ்லோகம் வந்து. அதனால ஸ்டாப் பண்ணேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा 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 हरे हरे रामा राम राम हरे हरे. நாளைக்கு வந்து அதாவது நாளைக்கு வந்து என்ன சொல்றது, நாளைக்கு வந்து நம்ம மண்டே தான் சைத்தன்யா எடுப்பேன். நாளைக்கு வந்து நம்ம பகவத்கீதா ஒரு 10 ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் நம்ம சாங்ஸ் எல்லாம் சரிங்களா? மாதாஜி கொஞ்சம் இந்த பாகவத ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி, மனப்பாட பகுதி எல்லாம் இருக்குல்ல. பாகவதம் ஸ்லோகம் மாதாஜி எங்களுக்கு பக்தி வைபவம் வந்து மண்டே எக்ஸாம் மாதாஜி, செகண்ட் சாப்டர். ஒரே ஒரு நிமிஷம் பாகவதம் ஸ்லோகம் ஒரே ஒரு செகண்ட் இருங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा कृष्णा कृष्णा